Hi kids, good morning. Today we are going to see number work subject. In number work subject, we are going to learn tens and ones, after number, before number, between number. Okay, mama? Nama already nariye sums idha pathi paathutom appadi thana. Innikku edhu endha numbers la paakka porom? Numbers. Take your maths note and put heading as numbers 71 to 80. Put heading as number 71 to 80. Say with me 7171, then 7272, 7373, then 7474, 7575, 7676, 7777, 7878, 7979, at last 8080. இந்த நம்பர்ஸ் வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஃபுல் சம்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். 7171, 7272, 7373, 7474, 7575, 7576, 7777, 7878, 7979, 8080. Put heading as tens and ones. Put heading as tens and ones. Okay, wow. Tens and ones la nama enniki nama already paathirukom la tens and ones eppadi find pananonu no, ungalku theriyum nama enniki sila examples in the numbers la paapom. Okay va ma, 7373, these are numbers, tens, ones. Put table column. எழுதுவோமா? 7373, 7777, 7979, 8080. ஓகேவா? இந்த ஃபோர் நம்பர்ஸ்க்கு வி ஆர் கோயிங் டு ஃபைண்ட் டென்ஸ் அண்ட் ஒன்ஸ். டென்ஸையும் ஒன்ஸையும் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். டென்ஸ் ஒன்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஹவு டிட் யூ ஃபைண்ட் டென்ஸ் அண்ட் ஒன்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்கம்மா? ரைட் சைடில் உள்ள நம்பர்ஸ் யூ ஹவ் டு ரைட் இட் இன் யுவர் ஒன்ஸ், அண்ட் லெஃப்ட் சைட் நம்பர் யூ ஹவ் டு ரைட் இட் இன் யுவர் டென்ஸ் காலம். ஓகேவா? இப்போ சி ஹியர் 7373. What is comes your right side? 3 தான வருது. So 3 comes in ones. 7 left side ல உள்ள நம்பர் எங்கம்மா வரணும்? Tens. First number 3 எங்க வரணும்? Ones ல. And left side ல உள்ள நம்பர் எங்க வரணும்? Tens ல. Okay வா? அதே மாதிரி இதெல்லாம் சே வித் மீ சொல்றீங்களா? So first see here. Which number comes in your right side? 7. So write it in your ones column. And which number comes it in your left side? Left side la enna number ma varudhu? 7. So write it in your tens column. Okay va? See here, which number comes it in your ones side? Right side enna ma? 9. So 9 here, and 7 comes in tens column. In 80, 8 0 irukku. So which number comes it in your right side? 0 vandha. So 0 comes in ones and 8 comes in your tens. இதுதான் tens and ones கண்டுபிடிக்கிறதுக்குள்ள மெத்தட். ஓகேவா? Then second one, put heading as after number. Put heading as after number. What is mean by after number? After number மா என்னமா? நெக்ஸ்ட் வர நம்பர், அடுத்து என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்க்குறது தான் ஆஃப்டர் நம்பர். ஆஃப்டர் நம்பர் நம்ம ஆல்ரெடி ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடுவோம். அடுத்த அடுத்த நம்பரை சொல்லி பார்த்தா நமக்கு அடுத்த நம்பர் என்னென்னு ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடுவோம். அப்படி தானே? சி சம் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் ஆஃப்டர் நம்பர். புட் ஹெட்டிங் ஆஸ் ஆஃப்டர் நம்பர். ஓகேவா?
என்ன சொல்லுங்க பாப்போம். 7676. Which number comes after 76? Which number comes after 76? Say from, start from 7171. 7171, 7272, 7373, 7474, 7575, 7676. After 76, which number come here? 7777. You have to write 77 in this blank. Okay, va? 76, apra enna ma varu? 77. Then, what? Which number comes after 73? Start from, again start from 71. 71, 72, 73. Then next, what number? 74. So, 74 tha enga ma varanum? In the blank la varanum. Okay, va? Then 72. அந்த நம்பர் பார்க்காமலே சொல்லுங்க பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்ப்போமா. 7272 ஆஃப்டர் ஸ்டார்ட் ஃப்ரம் 71 72 73. ஸோ 73 கம்ஸ் ஹியர். தென் 79க்கு அப்புறம் என்ன நம்பர் வரும் சொல்லி பார்ப்போமா. ஸ்டார்ட் ஃப்ரம் 71. ஸோ 71 72 73 74 75 76 77 78 79. Which number comes? 8080. So 8080 right here. Okay, va? Then 7373 after. 71, 72, 73, 74. So 74 comes here. Idhu da enna number ma? After number. Now we are going to see before number. Okay, va? Heading as before number. Before na enna ma? After na adutha number. Before na munnadi enna number varonu kandupidikiradhu. Okay va? See here, 75 before, 73 before, 71 before, 77 before. After number easy ah find panniruvenga, before da kashtapaduvenga. So 75 before. Start counting from 7171. 7171, 7272, 7373, 7474, 7575. 75 before enna ma irukku? 7474. Right, 74 here. Okay, va? நமக்கு சம்ல என்ன நம்பர் இருக்கோ அதுக்கு முன்னாடி என்ன நம்பர் நம்ம சொல்றோமோ அதை தான் இங்கே எழுதணும். ஓகேவா? 7373 பிஃபோர். ஸ்டார்ட் கவுண்டிங் ஃப்ரம் 7171. 7171, 7272, 7373. ஸோ 7373க்கு பிஃபோர் என்ன சொன்னோம்? 7272 சொன்னோம். ஸோ ரைட், 72 ஹியர். ஓகேவா? 7171 இருக்கு. ஸோ 1 முன்னாடி என்ன சொல்லுவோம்? 7070. 7777. ஸோ அகெயின் ஸ்டார்ட் கவுண்டிங் ஃப்ரம் 71. 7171, 7272, 7373, 7474, 7575, 7676, 7777. ஸோ 7777க்கு முன்னாடி என்னமா சொன்னோம்? 7676. இப்படி தான் பிஃபோர் நம்பர் கண்டுபிடிக்கணும். பிஃபோர்னா முன்னாடி என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்க்குறது. ஓகேவா? தென் புட் ஹெட்டிங் ஆஸ் பிட்வீன் நம்பர். பிட்வீன் நம்பர், பிட்வீன் நம்பரில் என்னென்ன, பிட்வீன்னா சென்டரில், இடையில என்ன நம்பர் வரும்னு பார்க்குறது. சி ஹியர், 71 பிளாங்க் 73, 76 பிளாங்க் 78, 75 பிளாங்க் 77. இது ஈஸி தான், ஆஃப்டர் நம்பர் கண்டுபிடிக்கிற மாதிரி. ஸ்டார்ட் ஃப்ரம் 71 பிளாங்க் 73. விச் நம்பர் கம்ஸ் ஹியர்? யூ ஹாவ் டு ஃபைண்ட் ஆஃப்டர் 71. 7171 ஆஃப்டர் என்ன நம்பர்மா வரும்? ஸ்டார்ட் கவுண்டிங் ஃப்ரம் 7171. 7171. நெக்ஸ்ட் என்ன நம்பர் வரும்? 7272. வெரி குட். 7272 யூ ஹவ் டு ரைட் இட் இன் பிளாங்க். ஓகேவா? 7272 இந்த பிளாங்கில் எழுதிடணும். பிட்வீன் நம்பர்னா இடையில் அந்த பிளாங்கை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். தென் சி செகண்ட் சம், 7676.
blank 7878. In this sum we have to find 7676 க்கு ஆஃப்டர் நம்பர் என்ன வரும்னு கண்டுபிடிக்கணும். 76 க்கு ஆஃப்டர் என்ன நம்பர் வரும் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஸ்டார்ட் கவுண்டிங் ஃப்ரம் 71 72 73 74 75 76. After 76, which number comes? Yes, very good. 77. We have to write in this blank 77. Blank line number ma eludanum 77. Okay, very good. Then see second, third sum 75 blank 77. The blank line number varum find pannunga. First line the count panni paakanum. So 75 after 71 72 73 74 75. After 75 is 7676. இப்படி தான் பிட்வீன் நம்பர். ஆஃப்டர் நம்பர்னா நெக்ஸ்ட் நம்பர், அடுத்த நம்பர் என்ன வரும்னு பார்க்குறது. தென் பிஃபோர் நம்பர்னா முன்னாடி என்ன நம்பர் வரும், முன்னாடி நம்ம அதுக்கு முன்னாடி என்ன நம்பர் சொல்கிறோன்னு ஃபைண்ட் பண்ணணும். பிட்வீன் நம்பர்னா அந்த பிளாங்கில் ஆஃப்டர் நம்பர் என்ன வரும்னு பார்த்து ஈஸியாக எழுதிடலாம். ஓகேவாமா? ஓகே கிட்ஸ், நம்ம இன்னைக்கு எந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்த்தோம்? ஆஃப்டர், பிஃபோர், பிட்வீன். ஓகேவா? ஓகே கிட்ஸ், பை, டேக் கேர்.